ஹாய் கைஸ், இட்ஸ் டியூஸ்டே ஈவினிங். ஸோ ஈவினிங் ரொட்டீன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்டனுக்குலாம் கொஞ்சம் தண்ணி விடலான்னு விட்டுட்டு இருந்தோம். ஸோ பசங்கள்லாம் வந்ததுனால நல்லா அவங்களே வந்து விட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் அவங்களும் வெயிலுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. தக்ஷித்தை வந்து நான் பெருசாக தண்ணியில் விளையாடவில்லை, பிகாஸ் அவனுக்கு ஃபுல்லாக கோல்டு. ஸோ அதனால் நான் அவனை பெருசாக தண்ணியில் விளையாட விடல. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் இருக்கிற வெத்தலை செடி. நான் வெத்தலை பறிச்சுட்டு போகலான்னு தான் வந்தேன். ஸோ எதுக்கு இந்த வெத்தலைன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தக்ஷத்துக்கு ஃபுல்லாக கோல்டு ஆகிட்டு இருக்கிறனால வெத்தலை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். ஸோ அதனுடைய வீடியோவும் நான் அதிலே கொடுத்துருக்குறேன், அந்த ரெசிபியும். ஸோ செக் பண்ணுங்கள். உங்கள் பேபிக்கு கோல்டு காஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி வச்சு நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ஒன் ஆர் 2 டேஸில் நீங்கள் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட்டு தெரியும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நாமளுமே எடுத்துக்கலாம். நமக்குமே கோல்டு காஃப் இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக இந்த ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இதை வச்சு நான் ரசம் தான் பண்ண போகிறேன், அதாவது வந்து வெத்தலை ரசம். ஸோ ஈவினிங் ஸ்நாக்காக தக்ஷயத்துக்கு வந்து மக்கான் வச்சு நான் ஒரு சிம்பிளாக ஒரு டிஷ்ஷு பண்ணி கொடுத்தேன். ஸோ மக்கான் வந்து ஹை ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்கு. ஸோ அவனுக்கு மட்டும் இல்லை, நாமளுமே எடுத்துக்கலாம். நம்ம டயட்டில் இருந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். நான் இதில் ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து கீ ஆட் பண்ணிக்கிறேன். ஈவன் நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதில் உங்களோட இஷ்டம். ஸோ நான் கீ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற மக்கானை வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். மக்கான் வந்து அப்படியே சாப்பிட்டோன்னா ஒரு ஸ்பாஞ்சி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அது நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ தக்ஷித்துக்கு ரொம்பவே இது ரொம்ப ஃபேவரட்டும் ஆல்சோ. அதனால் வந்து நான் கீயில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இப்போ வந்து வித்தவுட் ஸ்பைசியில் தான் வந்து மக்கானை வந்து ஃப்ரை பண்ணுறேன். இது கூட ஜஸ்ட்டு நான் கொஞ்சமாக வந்து சால்ட் மட்டும் ஆட் பண்ணி அவனுக்கு நான் கொடுத்துருவேன். பட் இது ஸ்பைசியாகவும் செய்யலாம். ஸோ நம்ம வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துக்கும் போதும் இல்லை பேபிஸ்க்கும் லைட்டாக கொஞ்சம் ஸ்பைசியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஸ்பைசஸும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஸ்பைசஸ் ஆட் பண்ணி எப்படி வந்து குக் பண்ணுறது அப்படின்றது நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ ஜஸ்ட் இது வந்து கீயில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் லிமிட்டடான கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நான் உள்ள ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நான் அவனுக்கு ஃபீட் பண்ண போகிறேன். ஸோ அப்புக்கு ஸ்நாக் கொடுத்துட்டு நான் ஒரு லெமன் ரைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டேன். ப்ளஸ் நைட்டுக்கு ரைஸ்ன்றனால அரிசியும் எடுத்து ஊற வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம வெத்தலை ரசம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வெத்தலையே காம்பெல்லாம் கிள்ளிட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு சில பேர் வந்து தக்காளி ஆட் பண்ணாமையே செய்வாங்க. பட் தக்காளி ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஸோ எனக்கு ரசம் எந்த ரசமாக இருந்தாலும் எனக்கு தக்காளி ஆட் பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து நான் இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வெத்தலை ரசத்துக்கான அந்த மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ சீரகம், மிளகு வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்க போகிறோம். ஸோ கோல்டுன்றனால மிளகெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் சின்ன சைஸ் வந்து பூண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். நான் ஃபுல்லாக தோலெல்லாம் பீல் பண்ணல, ஜஸ்ட்டு நார்மலாக மேலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை உரித்து அப்படியே போட்டுருக்கிறேன். ஸோ இதில் நான் 2 வெத்தலை எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு சின்ன வெத்தலை ஒன்று, கொஞ்சம் பெரிய வெத்தலை. இந்த பெரிய வெத்தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் இதோட மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதுதான் ரசத்தோட மெயின் இன்க்ரீடியன்ட். இதை வந்து நம்ம ப்ராப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து கோல்டு காஃபு நமக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி சீக்கிரம் ஓரளவுக்கு டக்குன்னு ஒரு ரிலீஃபிங் கொடுக்கும். டெய்லி நீங்கள் ஏதாவது 1 டைமாவது கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நம்ம ஓரளவுக்கு கொரகொரப்பாக விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இது நல்லா அரைச்சி அடப்பட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் எடுத்துருக்கலாம். இது ஓரளவுக்கு ஆச்சு. இதை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக நீங்கள் ஃபைன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ கடாயில் இப்போது நம்மளுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை எடுத்து இதில் நல்லா எண்ணெயில் சார்ட் அவுட் பண்ணிக்கணும். ஸோ நல்லா வதக்கும் போது அப்போவே சூப்பரான ஒரு அரோமா வாசனை வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ரொம்ப வந்து காரமாலாம் இருக்காது, ஜஸ்ட் அதுவும் ஒரு டேஸ்ட்டு. ப்ளஸ் இது கூட வந்து தேவையான அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணி கேட்குங்களா. இது எல்லாமே வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா சார்ட் அவுட் பண்ணிடணும். ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி புளி ப்ளஸ் வந்து டொமேட்டோஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இது கூட உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். உங்களுடைய புளிப்பு தன்மைக்கு பொருந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற புளி வந்து கொஞ்சம் புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகன்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூட உப்பும் மஞ்சளும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணணும். ரசத்தை எப்போயுமே அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. ஓரளவுக்கு கொதி வந்துச்சுன்னா ஓகே, அப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது
இதெல்லாம் வந்துட்டு நான் இதில் வந்து கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன் அந்த வெத்தலையே ஆட் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் வெத்தலையும் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம், யுவர் சாய்ஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம சூப்பரான ஒரு வெத்தலை ரசம் வந்து ரெடி. இது கோல்ட் அண்ட் காஃபுக்கு அவ்வளோ வந்து பெனிஃபிட்டு. நான் ஆல்ரெடி வந்து ரைஸ் வந்து வெடித்து வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த ரசத்தை நான் மிக்ஸ் பண்ணி அவனுக்கு நைட்டில் நான் ஃபீட் பண்ணிவிடுவேன். ஸோ அவங்களுக்கு நைட்லேயும் வந்து அந்த கோல்டுனால வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அதெல்லாம் இருக்காது. ஸோ நைட் டைமில் நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தும்போது அவங்க சாப்பிட்டு நல்லா தூங்குவாங்க. ஸோ இதை சாப்பிட்டு ஒரு 1 hour கழித்து அவங்க வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு டர்மரிக் மில்க் கொடுத்துடணும். டர்மரிக் மில்கில் என்னெல்லாம் போடணுன்றதை நான் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன். ஸோ அதையும் கொடுத்துட்டோன்னா நைட்டில் இந்த ஒரு மாதிரி வந்து கொர்ருன்னு சவுண்டு வரும். கோல்டாக இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் தெரியும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.